ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தோட்டங்களை தான் நான் காட்ட போகிறேன். லோ பட்ஜெட்டில் தான் நான் வச்சுருக்கேன். பெருசுன்னு சொல்ல முடியாது, மினி கார்டன் சொல்லலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை, சிவப்பத்தண்டி கீரை, இது கத்திரி செடி இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. எல்லாத்துக்குமே நான் மாட்டுச்சாணத்தோட உரம் தான் வச்சுருக்கேன். அது மக்குனதுக்கு அப்புறம் அள்ளி வச்சுருக்கேன். மற்றபடி எந்த மண்ணும் நான் மிக்ஸ் பண்ணலை. ஃபுல் அண்ட் ஃபுல்லு மாட்டுச்சாணத்தோட அந்த இது மக்குனதுக்கு அப்புறம் தான் வச்சுருக்கேன். இது கருணக்கிழங்கு. வீட்டில் குட்டியாக முளைப்பு தட்டி இருந்தது. அந்த கிழங்கு எடுத்து நான் வச்சுருந்தேன். அதை வச்சு ஒரு 3 மந்த் ஆயிடுச்சு. நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இது முருங்கை செடி. இது விதை தான் வாங்கிட்டு வந்தேன், செடி முருங்கைன்னு சொல்லிட்டு கடையில். இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் வச்சுருந்தேன். பட் இது மட்டும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது மாதுளம் செடி. இந்த மாதுளங்காய் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டிருந்தேன். நல்லா துளிர் விட்டு பெருசாக வந்திருக்கு. இது பச்சை மிளகாய் ஏற்கனவே நான் பறிச்சிருந்தேன். அந்த வீடியோஸ்லாம் நான் எடுக்கலை. இது இப்போ புதுசாக எடுத்துகிட்ருக்கேன். இது பப்ளி மாஸ் பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த காய், அது வீட்டில் சாப்பிட்டுட்டு கொடுத்தாங்க. அதை நான் போட்டிருக்கேன். இது ரோஸ் செடி. ரோஸில் ஃபேண்டா கலர், ரெட் கலர், பிங்க் கலரு, இப்போ 2 கலர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், ஒயிட்டும். அடுத்தது டார்க் பிங்க்கும். இப்போ ஒரே ஒரு ரோஸ் மட்டும் பூத்துருக்கு. நிறைய பூத்து இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியல பாருங்கள். இது இப்போ புதுசாக விட்டுருக்க முட்டுக்கள். இதுக்கு நான் பெருசாக எதுவும் கவனிப்பு எதுவும் கிடையாது. வீட்டில் வெங்காயத்தோல், தக்காளித்தோல், இந்த இதுகள்லாம் இருக்குது இல்லையா, காய்கறி தோலெல்லாம், அந்த தண்ணியை தான் நான் எடுத்து ஊற்றுவேன். மற்றபடி நான் வேறு எந்த உரமும் போடலை பாருங்கள். இதை நான் ரைஸ் பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது நேற்று வாங்கிட்டு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஒரு 2 செடி. அது இன்னும் நான் மாற்றி வைக்கல. இது குட்டியாக தக்காளி செடி, கத்திரி செடி, இதில் இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். காய் காய்ச்சிருக்கு பாருங்கள் குட்டியாக. பூவெல்லாம் நிறைய பூத்துட்ருக்கு. இது என்னோடய ஸ்கூட்டியோட டயரு. அது வேஸ்ட் ஆக்காமல் அதில் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு அதில் வல்லாரைக்கீரை வச்சுருக்கேன். இந்த தண்டு தான் வச்சு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது குக்கும்பரு. வீட்டில் சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டிருந்தேன். அது நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்கள். நல்லா பூ பூத்துருக்கு. காய் விடலைன்னு திடீர்னு ஒரு நாள் காலையில் நான் எழுந்திரிச்சு போய் பார்க்கும்போது ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் விட்டுருந்தது. ஆனால் ரெகுலராக பார்க்கும்போது இல்லாதது. திடீர்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எப்படி வந்திருக்கோம் அப்படின்ட்டு. இதுதான் எங்களோட மினி கார்டனு பாருங்கள். சின்னதாக வச்சுருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.